ஹாய் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போனோம். ஸோ பூந்தோட்டம்லாம் நிறையா இருந்துச்சு. கோயிலுக்கும் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய தோட்டம் இருக்கும். பாருங்க, நெல்லிக்காய் மரம் இப்போ எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு, நெல்லிக்காய்லாம் நல்லா சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இவரை பாருங்கள், அதில் தண்ணி தொட்டி கிணத்துல தண்ணி விட்டுருந்தாங்க பாசனத்துக்காக. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வேண்டுதல் இருந்துச்சு. ஸோ அதையும் செஞ்சுட்டு சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டுட்டு பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. ஸோ இன்றைக்கி டே வந்து சூப்பராக போணுச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்தாச்சு. அப்படியே அங்கே இளநீர் இருந்துச்சு. ஸோ இளநீர் வெட்டி குடிச்சிட்டு நல்லா வீட்டுக்கு வந்தாச்சு. தேங்க்யூ.